தமிழ்நாட்டில் ஹை அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஹெவியாக ஸ்டார்ம்ஸும் வந்திருக்கு சைக்ளோன் மிச்ராங்னால. கடந்த சில நாட்களாக அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி நேச்சுரல் கெலாமிட்டிஸ் ஏதாவது வந்தால் நம்மளையும் நம்மளுடைய ஃபேமிலியையும் நம்ம பாதுகாத்து கொள்ள வேண்டும். சென்னையில் ஃப்ரீக்வெண்ட்டாக ஃப்ளட் நடக்குது. எவ்ரி 2 years யூஸ்வலாக நடக்குது. அதனால நம்ம காம்ப்ரஹென்சிவ் கவரேஜ் கொடுக்கும் ஒரு ஹோம் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். உங்களுடைய ஓன் வீடு இல்லை ரெண்டட் அப்பார்ட்மெண்ட், அது கூட சேர்ந்து உங்கள் பர்சனல் பிலாங்கிங்ஸ் அது எல்லாத்தையுமே இந்த அன்ஃபார்ச்சுனேட் ஃப்ளட்ல இருந்து காப்பாத்துறதுக்கு இது பயனுள்ளதா இருக்கும். ஸ்டாண்டர்ட் ஹோம் இன்சூரன்ஸ் வந்து ஃப்ளட் கவரேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஆட் ஆனா நீங்க என்ஜின் ப்ரொடெக்ஷன் கவரேஜ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கார் வந்து இந்த ஃப்ளட் ப்ரோன் ஏரியால இருந்தது அப்படின்னா நம்மளோட என்ஜின் வந்து வாட்டர்னால டேமேஜ் ஆயிருந்தா யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் நீங்க நோட் பண்ணும், எல்லா இன்சூரன்ஸ் நிறுவனங்களும் இந்த கவரேஜ் எல்லாம் கொடுக்கறது கிடையாது. அதனால உங்களுடைய பாலிசி டாக்குமெண்ட்டை கேர்ஃபுல்லா ரீட் பண்ணிக்கோங்க. வருமுன் காப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லுவோம்ல, வீட்லயே இருங்க, சைக்ளோன் அப்ப சேஃபா இருங்க.